ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது தீராத வறட்டு இருமல் இல்ல சளினால ரொம்ப நாளா அவதிப்படுதீங்க அப்படின்னா இந்த ஒரு ரெமடியை ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதுங்க. இது எந்த ஒரு சைடு எஃபெக்டை ஏற்படுத்தாது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய முறை தான், நமக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்காது. சோ நீங்க தாராளமா நம்பி யூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துளசி தாங்க. துளசி அளவுக்கு சளியை வெளியேற்றக்கூடிய தன்மை வேற எதுலயுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சளிக்கும் சரி மற்ற நோய்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. துளசி என்ன பண்ணலாம்னா ஒரு 5-6 இலையை பறிச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த இலைகளை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ரெமடி ப்ரிப்பேர் பண்ணலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வெற்றிலை தேவைப்படுது. வெற்றிலை என்ன பண்ணணும் அப்படின்னா மேல இருக்கக்கூடிய காம்பையும் கீழே இருக்கக்கூடிய நுனி பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த நரம்புகள் எல்லாம் லைட்டா நீங்க பிச்சு விடுங்க. வரல அப்படின்னா சுரண்டி கூட எடுத்துக்கோங்க. வெற்றிலையில எந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்கும் அதே மாதிரி தீங்கு விளைவிக்கக்கூடிய சில பாகங்களும் இருக்கு. சோ அதனால அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும். இப்ப பாத்தீங்கன்னா நான் இந்த பகுதியை ஃபுல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இதை கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு இப்ப இது கூட நம்ம துளசி பறிச்சு வச்சிருக்கோம்ல அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மிளகா, அதாவது இப்ப பப்பாளி பழ விதையெல்லாம் கலந்து வருது. சோ அந்த மாதிரி மிளகு இல்லாம நல்ல குவாலிட்டியானதா இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில கூட வாங்கிக்கோங்க. இல்ல மலங்காட்டுல அதாவது எஸ்டேட்ல யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லி கூட நீங்க மிளகு மொத்தமா வாங்கி வச்சுக்கலாம். சோ இப்ப பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மிளகு தான் இது. ஒரு 3 மிளகுக்கான இதோட சேர்த்துக்கலாம். கடைசியா நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேன் தாங்க. தேன் 1 டீஸ்பூனோ இல்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்க சேர்த்துக்கலாம். அது உங்களோட இனிப்பு சுவைக்கு தகுந்த போல சேர்த்துக்கோங்க. இப்ப சளியை விரட்டக்கூடிய ரெமடி நமக்கு தயாராயிடுச்சு. இப்ப இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா நீங்க சாப்பாடு முடிச்சதுக்கு அப்புறமா, அதாவது நைட் வேலையில சாப்பாடு முடிச்சிடும்ல அதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷமோ இல்ல ஒரு அரை மணி நேரமோ கழிச்சு நம்ம எப்பவும் வெற்றிலை போடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி வெற்றிலை போட்டு முதல்ல உமிழ்நீரை துப்பிடுங்க. அதுக்கப்புறமா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மின்னு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள சாரை இறக்கணும். அந்த மாதிரி நீங்க பண்ணும் போது தொண்டையில நெஞ்சில இருக்கக்கூடிய சளி ஃபுல்லாமே கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். காலையில மோஷன் வழியா வெளியேற ஆரம்பிச்சிடும். இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. நீங்க சளி தொந்தரவுனால அடிக்கடி அவதிப்படக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா இது ரெகுலராவே நீங்க பண்ணலாம். இது ரெகுலரா எடுக்கிறதுனால நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நினைக்கீங்களா? கண்டிப்பா கிடையாது. இது முற்றிலுமே இயற்கையானது அப்படிங்கறதுனால நம்ம உடம்புல எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கலாம். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோ லைக் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.